ஹலோ கைஸ், நம்ம என்ன டிவைஸ் பார்க்க போகிறோம்னா மேக்புக் ஏர் A2179 மாடல். இது கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னா, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பவர் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ சார்ஜ் போட்டு பார்த்துட்டாங்க, அது ஆன் ஆகவே இல்லை. ஸோ நம்மக்கிட்ட கொண்டு வந்தாங்க. நம்ம இதை செக் பண்ணி பார்த்ததில் போர்டு நல்லா இருந்தது. ஆனால் போர்டில் கீபோர்டுக்கு போகிற செக்ஷன் ஷார்ட் இருந்தது. ஸோ நம்ம தெர்மல் கேமராவில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த செக்ஷன் ஷார்ட் இருந்தது. அங்கே செக் பண்ணால் ஒரு ஐசி ஒன்று பர்ன் அவுட் ஆகிருந்தது. ஸோ இது 5 வோல்ட்டு 15 வோல்ட் மாறவே இல்லை. அதனால் நம்ம அந்த ஐசி ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். செக் பண்ணி பார்த்தா 5 வோல்ட் அப்புறம் 15 வோல்ட் கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஆப்பிள் லோகோ டிவைஸ் ஆன் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கும் மேக்புக்கில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான், டெட்டு, நோ பவர், பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட், எந்த விதமான கம்ப்ளைண்ட் மேக்புக்கில் ஆப்பிள் ஸ்டோரில் ரிப்பேர் பண்ண முடியாத எந்த டிவைஸ் இருந்தாலும் நம்மக்கிட்ட கொண்டு வாங்க. நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.